வணக்கம் விவஸ், இது மைசூரில் சென்னையிலேருந்து 2 மணி நேரத்தில் ஒரு ஃபால்ஸுக்கு போயிட்டு செமையாக குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபால்ஸ் இருக்கான்னு கேட்டால் இந்த ஃபால்ஸை சொல்லலாம். சென்னை பக்கத்தில் இருக்க ஃபால்ஸ்னு பார்த்தீங்கன்னா தடா ஃபால்ஸை சொல்லுவாங்க. ஆனால் அந்த தடா ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கிங்லேருந்து ரொம்ப நேரம் ட்ரெக்கிங் போக வேண்டியிருக்கும். அதே மாதிரி மேலேருந்து அருவி மாதிரி ஊற்றுறதுலாம் அங்கே இருக்காது. நம்ம ஆறு மாதிரி ஓடுற இடத்துல தான் குளிக்க முடியும். தடாவில் அருவி மாதிரி இருக்க இடத்துல குளிக்கணும்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ட்ரெக்கிங் போனால் தான் அருவி மாதிரி இருக்க இடத்துல குளிக்க முடியும். ட்ரெக்கிங் போக முடியாத அம்மா அப்பா அப்புறம் குழந்தைங்க இந்த மாதிரி ஃபேமிலியோட போகிறவங்களாம் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போனால் ஜாலியாக குளிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடலாம். இந்த ஃபால்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வனத்துறையை சேர்ந்த நிறைய பேர் கூட்டமாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் பைக்கில் இருக்க திங்ஸு, காரில் இருக்கிறது என்ன இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்கள் கையில் ஹேண்ட் பேக்கு, ஸ்நாக்ஸ் எது இருந்தாலும் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் இவங்ககிட்ட. இந்த ஃபால்ஸ்